ஹலோ கைஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள்ஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பேலர் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பேலர் அப்படின்னா இந்த வைக்கோல் சுருட்டுறோம் இல்லையா, அந்த இயந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதனோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NRS பேலர். இதனுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. இந்த பேலர் வந்து எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தலைவாசல் தாலுக்காவில் இந்த பேலர் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இதனுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இதனோட ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து இது ஓகே அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரேட் வந்து ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ஓனர்கிட்ட வந்து இந்த ரேட் அமௌண்ட்லாம் ஃபைனல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு ரீச் ஆகும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்டாக 4 வீலர்ஸ் அல்லது இந்த மாதிரி பேலர், டிப்பர் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, கலப்பை இந்த மாதிரியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு அப்ரோச் பண்ணலாம். எங்களை எப்படி நீங்கள் காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலில் மேலே அபவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.